Hello friends, welcome to Radhika Tailoring. நம்ம இன்னைக்கு டென்ஷன் செட் வந்து மெஷின்ல எப்படி அட்ஜஸ்ட் பண்ணனும் அப்படிங்கறத பார்க்க போறோம். அதாவது மெலிதான கிளாத் அப்படினா எந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணனும் அப்படிங்கறதையும் ரொம்ப மொத்தமான கிளாத் அதாவது பெட்ஷீட், ஜீன்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிட்ச் பண்றோம் அப்படினா டென்ஷன் செட் வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணனும் அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு கிளியரா பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க இந்த மேல் பக்கம் நூல் கண்ணில இருந்து நம்ம நூல் செட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த நூலினுடைய டைட்னஸ் சரிங்களா, இப்படி இழுத்து பார்க்கும்பொழுது பாருங்க ஒரு டைட்னஸ் கிடைக்கும். இந்த டைட்னஸும் நம்ம கீழ்ப்புறத்தில் பாபின்ல வந்து நம்ம நூல் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த நூலை வந்து லைட்டாக நம்ம இழுத்து பார்க்கும்பொழுது இந்த டைட்னஸும் சேமாக இருக்கணும் சரிங்களா. இந்த நூலோட டைட்னஸ் லூஸாவோ இதனுடைய டைட்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவோ இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு தையல் வந்து கிளாத்தில் சரியாக வராது. இது ரெண்டையும் சேம் அளவில் இருக்கிற மாதிரி இப்படி நம்ம இழுக்கும் பொழுதே நம்மளுக்கு தெரியும் சரிங்களா. சேம் அளவில் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதே போல் இதையும் வந்து சரி பண்ணிக்கணும். இது லூஸாக இருக்குது அப்படின்னா பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து லைட்டாக அப்படி டைட் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு இதில் டைட்னஸ் கிடைக்கும் சரிங்களா. இதை கொஞ்சம் அப்படி திருகுனிங்க அப்படின்னா உங்களுக்கு லூஸ் கிடைக்கும் சரிங்களா, கொஞ்சம் ஃப்ரீயாக வரும். இதிலேருந்து நம்ம வந்து லூஸ் டைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் மேலும் வந்து இதை சரி பண்ணிட்டீங்க, இந்த கேஸ்லேயும் வந்து சரி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தையல் சரியாக வந்ததுன்னா ஓகே. மறுபடியும் வந்து தையல் சரியாக வரலை அப்படின்னா பாருங்கள், இந்த இடத்துல நம்ம தையல் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, 0லேருந்து ஸ்டார்ட் ஆகி 5 வரைக்கும் இருக்கும் சரிங்களா, 5 நம்பர் வரைக்கும் இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள் சரிங்களா. இந்த மாதிரி இந்த பிளேட்டை லைட்டாக கீழே அமுத்திட்டு இது மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பெரிய தையல் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம ஸ்பீடாக வந்து மிஷினை வந்து ரன் பண்ணலாம். இதுவே வந்து சின்ன தையல் வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் ரன் பண்ணணும் சரிங்களா. நம்ம இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஸ்பீடு கொடுக்கறதுக்கும் இந்த நம்ம தையல் போடுறதுக்கும் சம்மந்தம் இருக்குது சரிங்களா. ரொம்ப சின்ன தையலில் வச்சுட்டு நம்ம ஸ்பீடாக வந்து மிஷினை ரன் பண்ணும்போது நூல் வந்து கட் ஆகும் சரிங்களா. அதனால் நம்ம ஸ்பீடுக்கும் நம்மளுடைய தையலுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் சரிங்களா. கட் ஆகுதுன்னா இதனுடைய அளவை வந்து நம்ம வந்து குறைச்சிக்கணும். அடுத்து பாருங்கள், நம்ம நீடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீடில் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கணும். அதாவது மேல் பக்கம் இந்த தண்டில் சரியாக உட்கார்ற மாதிரி, இந்த குழிவில் சரியாக உட்கார்ற மாதிரி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். கீழே இறங்கின மாதிரி இருந்தது அப்படின்னா ஊசி வந்து கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மறுபடியும் தையல் வந்து கட் ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு குழிவு இருக்கும் சரிங்களா. இந்த குழிவு வந்து நம்மளை வலது கைப்புறம் இருக்கணும் சரிங்களா. இடப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் ஒரு லைனாட்டாக இருக்கும் சரிங்களா, ஒரு குழிவான ஒரு லைன் இருக்கும் ஸ்ட்ரைட்டாக. இந்த ஒரு ஸ்ட்ரைட் லைன் இருக்கிற பகுதி பார்த்திங்கன்னா நம்ம கையினுடைய இடப்புறம் இருக்கணும். இது மாதிரி ஊசியை வந்து கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா இடதுபுறம் நூல் விட்டு வலதுபுறம் வெளியில் எடுக்கணும் சரிங்களா. பாருங்கள், இது போல் இடதுபுறம் வந்து நூலை வந்து உள்ளார விட்டுட்டு வலதுபுறம் நம்ம அப்படி வெளியில் எடுக்கணும். இதுதான் வந்து நூல் கோர்க்கிற மெத்தடு சரிங்களா. இதில் மாற்றி நீங்கள் கோத்துட்டீங்க அப்படின்னாலும் நம்மளுக்கு நூல் வந்து லூப் அடிக்கும் சரிங்களா, தையலில் ப்ராப்ளங்கள் வரும். இப்போ பாருங்கள், நம்ம டென்ஷன் செட் வந்து சரி பண்ணிட்டோம், கீழே வந்து கேஸ் வந்து சரி பண்ணிட்டோம். இப்போ இது ரெண்டுமே நார்மலான அளவில் இருக்குது, தையல் வந்து சரியாக வருது. ஆனாலும் வந்து மெலிதான துணியை வந்து நம்ம தைக்கணும். அப்போ நம்மளுக்கு தையல் வந்து சரியாக வரலை அப்படின்னா பாருங்கள், இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு ஸ்க்ரூ வந்து கொடுத்துருப்பாங்க சரிங்களா. மேலே இருக்கிற இந்த ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா இது சில மெஷினில் பார்த்திங்கன்னா சில்வரில் இருக்கும், சில மெஷினில் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்கும் சரிங்களா. ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரூ வந்து இது மாதிரி லூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்க்ரூ மெயின் ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து லைட்டாக டைட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி மெஷின்லேயே வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சில கிளாத்துக்கு மட்டும் நம்மளுடைய மிஷினோட அதிர்வுனால இது கொஞ்சம் மாறி இருக்குது, பாயிண்ட் வந்து மாறி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப ரேராக தான் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணணும் சரிங்களா. இப்படி லைட்டாக டைட் பண்ணணும் அப்படின்னா இந்த மிதி வந்து நல்லா உள்ளர டைட் ஆகிக்கும் சரிங்களா. அப்போ மெலிதான கிளாத்தை நம்ம தைக்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும், தையல் வந்து சரியாக வரும். இதுவே பெட்ஷீட்டு, ஜீன்ஸ் இது மாதிரி மொத்தமான கிளாத் வந்து நம்ம தைக்கும் பொழுது இதை பாருங்கள் கொஞ்சம் இது மாதிரி லூஸ் பண்ணிக்கலாம் சரிங்களா. லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கவரை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பண்ணும்போது நல்ல பெரிய பெட்ஷீட், அதாவது பெரிய பெட்ஷீட்டு, ஜீன்ஸ் இந்த மாதிரி ஹெவியான கிளாத் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மிதி வந்து கொஞ்சம் மேல்புறமாக வந்திருக்கும் சரிங்களா. இது வந்து ரொம்ப ரேராக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து இந்த டென்ஷன் செட்டையும் கேஸையும் வந்து சரி பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் சரியாகவும் வரலைன்னா ஊசி வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்கள்.
நாலாவது அடுத்தது தான் இந்த ஸ்க்ரூ வந்து நம்ம டைட் பண்ணுறதும் லூஸ் பண்ணுறதும் வந்து யூஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ ஒர்க் பண்ணணும் டென்ஷன் செட்டில் எப்படி டைட் பண்ணணும் லூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு கிளியராக பார்த்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா மெஷின் ஃபுட் எப்படி வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. பாருங்கள், மெஷின் ஃபுட் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். லைட்டாக முன் பக்கமாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆன் ஆயிரும். உடனே பேக்கில் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மெஷின் வந்து ஆஃப் ஆயிரும். சரிங்களா? லைட்டாக மூவ் பண்ணுங்கள். அடுத்து வந்து தேவைப்பட்டால் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? லைட்டாக நகர்த்துனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு போதுமானது. பாருங்கள், ஆல்ரெடி 2 வீடியோவில் நான் வந்து போட்டிருந்தேன் எப்படி ஃபுட் வந்து நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு. மறுபடியும் பார்க்கலாம். புரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இது மாதிரி லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணும் பொழுதே இது வந்து ஆன் ஆயிரும். சரிங்களா? மெஷின் வந்து ஆன் ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு கம்பி வந்து இந்த இடத்துல வருது. சரிங்களா? மோட்ரு வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இந்த இடத்துல நம்ம லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணும்பொழுது நம்மளுக்கு மோட்ரு வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு தையல் வந்து இங்கே விழும். சரிங்களா? மெஷின் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். நார்மல் தையல் மெஷின் வந்து எப்படி வந்து பராமரிக்கணும் அண்ட் எப்படி வந்து அதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து செப்பரேட்டாக ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் மெஷினில் உள்ள ஒவ்வொரு பார்ட்ஸும் எப்படி வந்து செயல்படும், அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் செப்பரேட்டாக ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனுடைய லிங்க்கையும் வந்து இந்த வீடியோவுக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இதே பவர் மிஷின், சரிங்களா? இதே பவர் மிஷினில் நூல் எப்படி கோர்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதோட லிங்க்கையும் வந்து நான் இதில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா பவர் மிஷின் வந்து எப்படி க்ளீன் பண்ணணும், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்மளுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப அவசியம் இல்லைங்களா? எப்படி க்ளீன் பண்ணணும், மெஷினில் வந்து ஆயில் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணணும், எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் வந்து க்ளீன் பண்ணணும், ஆயில் வந்து எந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மெஷினை வந்து நம்ம ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்பவே வந்து கிளியராக வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இப்போ மொத்தம் டோட்டலாக 4 வீடியோஸ் வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. மெஷினில் டென்ஷன் செட் வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். கிளாத்தில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா தையல் வந்து அடிப்பகுதியில் ரொம்ப லூஸ் இருக்குது அப்படின்னா மேல் பக்கம் டென்ஷன் செட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மேல் பக்கத்தில் வந்து நம்மளுக்கு லூஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கீழ் பக்கத்தில் கேஸ் வந்து சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம டென்ஷன் செட் பற்றி ஓரளவுக்கு நல்லா கிளியராக பார்த்துட்டோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற சிம்பிளையும் டச் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.